ஹலோ மக்களே, வெல்கம் டு டார்லேசி. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ஒரு ருசியான சாம்பார் எப்படி பண்றதுன்றதை தான் பார்க்க போறோம். இதுக்கு தேவையான இன்கிரிடியன்ஸ்: துவரம்பருப்பு 1 கப், சிறுபருப்பு 3 டேபிள் ஸ்பூன். இந்த துவரம்பருப்பையும் சிறுபருப்பையும் சேர்த்து ஒரு பாத்திரத்துல போட்டு 3 தடவை வாஷ் பண்ணி 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சிருங்க. புளி ஒரு எலுமிச்சை பழ சைஸ் எடுத்துக்கோங்க. இதையும் ஒரு 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சிருங்க. உளுந்தம்பருப்பு 1 டீஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன், சீரகம் 1/4 டீஸ்பூன், ஒரு 15 to 20 வெந்தயம், மஞ்சத்தூள் 2 டீஸ்பூன், மிளகாய் தூள் 1½ டேபிள் ஸ்பூன், பூண்டு 10 பல்லு, இதை நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கடுகு 1 டீஸ்பூன், சாம்பார் பொடி 5 டீஸ்பூன், வெங்காயம் 2 மீடியம் சைஸ், தக்காளி 3, முருங்கைக்காய் 1, கேரட் 1, பீன்ஸ் 4. இதில் வெங்காயம் தக்காளி 2த்தையும் நீளமாக வெட்டி வச்சுக்கோங்க. முருங்கைக்காய், கேரட், பீன்ஸ் இது 3த்தையும் இதில் காட்டுற சைஸ் மாதிரி வெட்டி வச்சுக்கோங்க. இப்போ இந்த சாம்பாரை எப்படி பண்ணுறதுன்றதை பார்ப்போம். குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் ஊற வச்சிருக்க பருப்பையும் நீளமாக வெட்டி வச்சிருக்க பூண்டையும் போட்டு கொஞ்சம் மிதக்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி 2 விசில் வர வரைக்கும் மூடி வச்சிருங்க. இப்போ 2 விசில் வந்த உடனே வெயிட்டை ரிமூவ் பண்ணாமல் குக்கரை ஒரு ஓரமாக எடுத்து வச்சிருங்க. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஆயில் போட்டுக்கோங்க. எண்ணெய் சூடான உடனே கடுகு போட்டுக்கோங்க. கடுகு வெடிஞ்சு வந்ததும் உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு அதில் போட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் லைட் ப்ரௌன் ஆன உடனே எடுத்து வச்சிருக்க சீரகமும் வெந்தயமும் அதில் போட்டுக்கோங்க. இது ஒரு 15 செகண்ட்ஸ் வதக்கணும். உடனே வெட்டி வச்சிருக்க வெங்காயத்தை அதில் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வதங்கின உடனே தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த நேரத்துல கட் பண்ணி வச்சிருக்க காய்கறியை அதுக்குள்ள போட்டுடலாம். மசாலா எல்லா காய்கறிலையும் படுற மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ மஞ்சத்தூள், மிளகாய் தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் காயை தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கோங்க. தண்ணி வத்தியும் காய் வேகலைன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி காயை வேக வச்சுக்கோங்க. இப்ப பாத்தீங்கன்னா காய் நல்லா வெந்துருச்சு. இந்த கடாயில இருக்கிற எல்லாத்தையும் அப்படியே குக்கர்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். குக்கர்ல பாத்தீங்கன்னா ஆவி போயிருச்சு. ஸோ வெயிட்டை ரிமூவ் பண்ணிடலாம். பருப்புல தண்ணி பத்தலைன்னா நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா கடைஞ்சி வச்சுக்கோங்க. இப்போ கடாயில இருக்கிற எல்லாத்தையும் குக்கர்ல போட்டுக்கோங்க. கூடவே சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. புளியையும் கரைச்சி ஊத்திக்கோங்க. டேஸ்ட் பார்த்துக்கோங்க. டேஸ்ட் கரெக்டாக இருந்துச்சுன்னா குக்கரை ஸ்டவ்வில் ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. சாம்பார் கொதிக்கும் போது
உப்பு புளி அப்புறம் மசாலா எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. கம்மியாக சான்ஸ் இருக்கு, ஏன்னா காய் இழுத்துக்கும். அந்த நேரத்தில் உங்களுக்கு எது தேவைப்படுதோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நெய் வேணும்னா கொஞ்சம் விட்டுக்கோங்க, வேணாங்கிறவங்க அப்படியே விட்டுறலாம். இப்போ சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு. ஸோ சுவையான ருசியான சாம்பார் ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். மறுபடியும் ஒரு வீடியோவில் நல்ல ரெசிபியோட சந்திக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் கைஸ். பை.